வணக்கம். கதை சொல்லட்டுமா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் இயற்கையை பார்த்து வியக்காத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இயற்கையை நம்ம பார்த்து காலகாலமாக இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அதற்கு நேர்மாறாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அது கண்டிப்பாக நமக்கு வியப்பையும் ஆச்சரியத்தை தான் உண்டு பண்ணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவியீர்ப்பு விசை அப்படிங்கிறது இந்த உலகத்துல சாதாரண ஒரு விஷயம்தான். ஒரு பொருளை நம்ம கீழே இருந்து மேலே தூக்கி வீசணும் அப்படின்னா அந்த பொருள் கண்டிப்பா கீழே தான் விழும். அதே போல அருவிகளை நம்ம பார்த்திருப்போம். மேலே இருந்து தான் கீழே கொட்டும், கீழே இருந்து மேலே அருவிகள் பாயாது. ஆனா ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய சிட்னில உள்ள ராயல் பார்க்ல இருக்கக்கூடிய ஒரு வகையான அருவி கீழே இருந்து மேலே பாயறதா ஒரு வீடியோ அதிக அளவு வைரலா பேசப்பட்டது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கு ஏற்பட்ட அதிக அளவு மழைப்பொழிவும் காற்றோட அழுத்தமும் அதிகமாகி காற்றின் வேகம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அருவிகள் கீழே இருந்து மேலே பாஞ்சிருக்கு. இதெல்லாம் நார்மலாக ஆனதுக்கு அப்புறம் இந்த அருவி திரும்பவும் கீழே பாயும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி தலைகீழாக பாயக்கூடிய அருவிகள் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி அருவிகள் பாஞ்சிட்டு இருக்கு. அது போல சில அருவிகளை நாம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கிண்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னா யுனைடெட் கிங்டம்ல இருக்கு. கிண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றுக்கு கீழே 80 அடி உயரத்தில் இந்த ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கு. இங்கேயும் காற்றின் அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த இடத்துல ஆறுகள் அருவிகள் தலைகீழாக பாயுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது சால்டோ டெல் ஆர்கோ ஐரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் சிலி நாட்டில் இருக்கு. இங்கேயும் இந்த அருவிகள் தலைகீழாக தான் பாயறதா சொல்லப்படுது. அடுத்தது நம்ம பார்க்குறது ருச்சிகாண்டு ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் ஐஸ்லாண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஃபால்ஸ். இங்கே அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போகிறாங்களாம். அதே போல் இங்கேயும் எப்பொழுதுமே காற்றின் அழுத்தம் அதிகமாகத்தான் இருக்கும், காற்றினுடைய வேகம் அதிகமாக தான் இருக்கும்னு சொல்லப்படுது. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த அருவி தலைகீழாக பாயறதாகவும் சொல்கிறாங்க. அந்த நாட்டில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு இடமும் அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கிளிப்ஸ் ஆஃப் மோஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான வாட்டர் ஃபால்ஸ். இது அயர்லாண்டில் இருக்கக்கூடிய மேற்கு கடற்கரையோர பகுதிகளில் இந்த ஃபால்ஸ் இருக்கு. இந்த ஃபால்ஸ் கடலில் இருக்கக்கூடிய அழுத்தம், அந்த கடலில் வீசக்கூடிய காற்றோடைய அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால தலைகீழாக பாயுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபால்ஸ் இந்த பகுதியில் கடற்கரை மட்டும் இல்லாமல் இந்த ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் ரொம்ப அழகாகவே இருக்கும். அதனால் இந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்காகவும் அந்த அருவிகளை பார்ப்பதற்காகவும் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு அதிசயம் அப்படின்னாலும் அது எல்லாமே வெளிநாடுகளில் தான் நடக்குமா? நம்ம இந்தியாவில் ஒரு அதிசயம் கூட இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தலைகீழாக பாயக்கூடிய ஒரு அருவி நம்ம இந்திய நாட்டிலையும் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்ஹார் அப்படின்னு சொல்லக்கூடிய மலைப்பகுதியில் தான் இந்த அருவி இருக்குது. இந்த அருவி தலைகீழாகத்தான் பாஞ்சிட்ருக்கு. இதற்கு காரணமும் இங்கே அதிகமாக இருக்கக்கூடிய காற்றின் அழுத்தமும் காற்றின் வேகமும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூன் மாதம் மற்றும் ஜூலை மாதங்களில் அதிக அளவு மழைப்பொழிவும் காற்றின் வேகமும் அதிகமாக இருக்கும்போது தான் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் இந்த இடத்தையும் விசிட் பண்ணிட்டு போவாங்களாம். இந்த மாதிரி அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடங்களில் இந்த ஒரு அருவிகளும் அமைஞ்சிருக்கு. இப்படி இயற்கைக்கு புறம்பாக இயற்கைக்கு தலைகீழாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு அறிவியல் ஒரு விளக்கத்தை கொடுக்கும். அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய விளக்கம் தான் காற்றின் அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த அருவிகள் தலைகீழாக பாயுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதை சொல்லட்டுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட திரும்ப நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.